வணக்கம். நான் உங்கள் வி.கே. சுந்தர். அஜித்தோட விடாமுயற்சி படத்தை பற்றி ஒரு அப்டேட் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. அது முக்கியமான அப்டேட்டும் வேறு சில அப்டேட்களும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். வணக்கம். வணக்கம் சார். ரசிகர்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் தகவலோட இனியான அப்டேட்ஸை பார்த்துலாம். அந்த வகையில் என்னோட முதல் கேள்வி என்னென்னா, கமல் அவங்க வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. அதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. என்னென்னா, ஏகே அவங்க பாணியில் இருக்குது அந்த அறிக்கை. என்னை வந்து இனிமேல் கமல்ஹாசன், கமல், கேகேச் இப்படி கூப்பிடுங்க. ஆண்டவர், உலகநாயகன் இதெல்லாம் தவிர்த்துருங்க, நம்ம வேறு இதெல்லாம் தவிர்த்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் சார் திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை? இல்லை, என்னென்னா இது வந்து ஒரு காலங்கடந்த அறிக்கை தான். நான் அது என்னவா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ் சினிமாவில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏகேன்னு அஜித் இருக்காரு, அந்த பக்கம் எஸ்கேன்னு சொல்லி சிவகார்த்தியன் இருக்காரு, எஸ்டிஆர்னு இருக்காங்க, விஜய் சேதுபதி, அது மாதிரி நிறைய வந்து ஆட்கள் இருக்காங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து அதை ஒரு ஸ்டைலாக வந்து வச்சுக்கிட்டாங்க இந்த மற்றவங்க கூப்பிட்றதுக்காக. கமலஹாசன் வந்து அப்படி கூப்பிட்றதுக்காக அப்படி சொல்லியிருப்பாரான்னு தெரியல. ஒருவேளை வந்து இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு ஆசை அவருக்கு வந்திருக்காது. ஆனால் என்னென்னா, அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வந்து அவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி பதவி கிடைக்க போகுது. எம்பி ஆனதுக்கப்புறம் அவருடைய வந்து அரசியல் அது வரைக்கும் வந்து இப்போ இருக்கிற கமிட்மெண்ட்டு 3 படம். ஜனவரியில் வந்து அன்பறிவு படம் போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம் 2, கல்கி 2, 3 படம் இருக்குது. இந்த 3 படம் முடிக்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய டைம் ஆகும். அதனால் வந்து எம்பி ஆனதுக்கப்புறம் திரும்ப தொடர்ச்சியாக வந்து படங்களை நடிப்பாரா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. அவர் ஒரு டெல்லி அரசியலில் வந்து அவர் ஒரு முக்கியமான ரோல் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து இந்த உலகநாயகன் கூப்பிட்றதோ இந்த மாதிரியான அடைமொழி வச்சு கூப்பிட்றதுல அது அரசியல் எதிரிகளுக்கு வந்து அது வந்து என்னென்னா ஒரு பதில் சொல்லும்போது அது ஒரு மாதிரியான டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால அவர் தவிர்த்தலாம்னு சொல்லி ஆஃபீஸில் அவரும் அறிக்கை விட்டுருக்கார். ஆனாலும் என்னென்னா, கமல் ரசிகர்களும் இல்லை அப்புறம் கட்சி தொண்டர்களும் வந்து என்ன, அவர் கமல் சொன்னாலும் கூட என்னென்னா, நீங்கள் வந்து நம்மவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உலகநாயகன்ற வரதவனா தவிர்த்தலாம், ஆனால் நம்மவன் கூப்பிடாமல் அவங்களால இருக்கவே முடியாது. அதனால வந்து அதுதான் நடக்கும். ஏன்னா கமல் ஆசைப்பட்டால் கூட ப்ராக்டிக்கலாக இதுதான் நடக்கும்ன்றது உறுதியாக தெரியும். அப்படின்னா அவரோட புதுப்பட தகவல்கள் ஏதாவது இருக்கா சார்? அப்போ பண்ண போகிற படங்களை பற்றி சொல்லிங்க. இப்போ பண்ணிட்டு இருக்க படங்களை பற்றி ஏதாவது அப்டேட் இருக்கா? இல்லை, இதில் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் சொல்லணும். நம்ம என்னென்னா, மணிரத்னம், கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா அவங்களாம் நடிக்கிற தக் லைஃப் படம் வந்து என்னென்னா ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுன்றது வந்து ஏற்கனவே அவங்க பட நிறுவனமே சொல்லிட்டாங்க. ஆனால் என்னென்னா, நம்ம கூட சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தோன்னா, தக் லைஃப் படம் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து விசாரித்த வரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கமல்ஹாசனும் சிம்புவும் சேர்ந்து ஒரு காம்பினேஷன் காட்சியில் வந்து ஒரு 15 நாள் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்குது. ஸோ சிம்பு அதனால் வந்து அந்த லாங் ஹேரை வந்து கட் பண்ணாமல் அப்படியே இருக்கிறாரு. கமல்ஹாசன் வந்து அமெரிக்காவில் வந்து இருக்கிற 3 மாதம் வந்து அவருக்கு பர்சனல் ஒர்க்காக போயிருக்கிறார். அதை முடிச்சுட்டு அவர் வந்து நவம்பர் எண்டு இல்லைனா வந்து டிசம்பர் எண்டில் தான் வருவார். வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு 15 நாள் ஷூட்டிங் வந்து அது நடக்க போகுது. அதுக்கப்புறம் தான் அன்பறிவோட படம் ஷூட்டிங் போகிறாங்க. அடுத்த கேள்வி, நம்ம விடாமுயற்சியை பற்றி நம்ம லீடு கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். ஆமாம், எக்ஸ்க்ளூசிவ் தகவல் கொடுக்குறேன்னு. ஆமாம். கேள்வி என்னென்னா, இப்போது விடாமுயற்சி படம் வந்து ஹாலிவுட்டில் வெளியான பிரேக் டவுன் படத்தோட ரீமேக்னு சொல்கிறாங்களே, அது வந்து சமூக வலைதளத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்மக்கிட்ட கேள்வி கேட்ட ரசிகர்கள் கூட அதிகமாக கேட்ட கேள்வி இதுதான், பிரேக் டவுன் படத்தோட ரீமேக்கா அப்படின்னு. இது உண்மையா சார்? இந்த தகவல் எப்படி பார்க்குறது? இல்லை, இது ரொம்ப நாள் அந்த கேள்வி இருக்குது. அதுக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். சரி, ஓகே. வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு படத்தை பற்றி அதுதான் விடாமுயற்சியோட காப்பி அப்படின்ற மாதிரி காப்பி பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த படத்தை வந்து பார்த்தேன். 1997 வந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் அந்த படம் ஓடுது. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைவேஸில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ட்ராவல் பண்ணி ஒரு ஃபியூல் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த ஃபியூல் வந்து போடும்போது என்னென்னா, அந்த ஒரு சில கிரைம் பண்ணுற ஆட்கள் வந்து வில்லன் மாதிரி ஆட்கள் என்னென்னா, அந்த வண்டியில் வந்து ஏதோ ஒன்று ஒரு பெட்ரோல் டேங்கில் ஏதோ ஒன்று போட்டோன்னே அந்த வண்டி பாதி வழியில் போய் நின்றதுக்கப்புறம் என்னென்னா, அந்த வந்து ஹைவேஸ் வந்து பார்த்தோன்னா ஆளே இல்லாத இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் அடுத்து லொக்கேஷன் பெரிய இது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகணும். அப்புறம் என்ன, அந்த இடத்துல வந்து ஒய்ஃபோட இருக்கிறது சேஃப் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது என்னென்னா, வேறு ஒரு ட்ரக்கு ஒன்று வரும். அந்த ட்ரக்கில் வந்து ஏறி பக்கத்து ஊருக்கு போயிட்டு அந்த ஒரு மெக்கானிக் கூட்டு வரலான்னு சொல்லி போனால் அந்த இது மிஸ்ஸிங். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தேடுறது ஒரு இது வச்சுருக்காங்க. இது 1.5 மணி நேரம் ஓடுது. அந்த படத்தோட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த ஓப்பனிங்கில் ஒரு அந்த ட்ராவலில் ஒரு 4-5 ஷாட் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கடத்தினதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் தான் வந்து அதை வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து அதை கண்டுபிடிக்கும் போது தான் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் இவர் இது ஒன்று தருவது, அப்புறம் அவன் வந்து மனைவி தேடுறது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன லைன் தான். இது வந்து என்னென்னா விடாமுயற்சிக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு லைனாக இருக்குது. ஆனால் இதவே அப்படியே வந்து பண்ணுவாங்களான்னா நிச்சயம் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த லைனை வச்சுட்டு படம் பண்ண முடியாது. இப்போ அந்த காலத்தில் 97 வந்து பண்ணது ஓகே. இன்றைக்கி காலகட்டத்தில் ரொம்ப சினிமா வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு. அதுபோக அஜித்தோட ஃபேன்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களோட எதிர்பார்ப்பை ஃபீல் பண்ணுறதுனா நீங்கள் வேறு ஒன்று பண்ணி ஆகணும்.
அதனால் என்னென்னா இந்த லைனை வந்து ஐடியாவாக எடுத்துக்கிட்டு அவங்க வேற ஒரு கதையை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நிறைய இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 கேரக்டர் தான் இருக்கும் இந்த படத்தில். அதிகபட்சம் 5 கேரக்டர், ஒரு 2-3 ஷாட்டில் வேறு இதெல்லாம் வரும். படம் முழுக்க வரதுன்னு பார்த்தா ஒரு 4-5 கேரக்டர் தான். ஆனால் வந்து விடாமுயற்சி படத்தில் அப்படி கிடையாது. நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நிறைய இதெல்லாம் இருக்குது. அப்போது அந்த இது வந்து அந்த ஐடியாவை எடுத்துக்கிட்டு வேற ஒரு கதையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா என் பார்வையில் தெரியுது. அது வந்து நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. அதனால் வந்து பிரேக் டவுன் அப்படின்ற படத்தோட சும்மா ஐடியாவை எடுத்துக்கிட்டு ஒன்று பண்ணியிருப்பாங்களா இருக்கும். ஆனால் இதில் நான் வந்து ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன். நான் அஜித் வந்து என்னன்னா 2 கெட்டப்பில் வந்து வராரு. விடாமுயற்சியில் வந்து இந்த நார்மல் கெட்டப் பண்ணணும், அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்காக திரிஷாவும் அஜித்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிரீடம் படத்தில் ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கிரீடம் படத்தில் இருக்க அந்த லுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதில் இருக்கும். அதுக்கான விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அது வந்து அதில் வந்து என்னென்னா தற்செயலாக ஒரு கடத்தல் நாடகம் அப்படின்றது ஒரு கடத்தி வச்சுட்டு பணம் பறிக்கிறதுக்காக ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் இது வந்து அப்படி இருக்காது. ஏன்னா இது வந்து என்னென்னா ஒரு பெரிய கேன்வாஸு, அதுக்கான காரணங்கள், ஏன் கடத்துறாங்க, கடத்தப்பட்டவங்க யார், எதுக்காக அப்படின்றதெல்லாம் இந்த டீட்டெயிலில் கூட போகும்போது ஒரு வேற ஒரு அனுபவத்தை நிச்சயமாக கொடுக்கும். இதில் குறிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறது தப்பாக எடுத்துக்க வேண்டாம். பாலச்சந்தர் அந்த மாதிரி 80s 90s அந்த காலகட்டங்களில் வந்து தான் பாலச்சந்தர், மணிரத்னம் நிறைய இயக்குநர்கள் வந்து ஃபாரின் போயிட்டு வரும்போது அந்த படங்கள் பார்த்துட்டு வருது. அந்த படங்களோட இன்ஸ்பிரேஷனில் வந்து சில படங்கள் இங்கே வந்து தமிழில் வந்து எடுத்திருக்காங்க. அது வந்து இப்போ காலகட்டத்தில் சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் என்ன காப்பி கேட்னு சொல்லி ஒரு சைட்டே இருக்குது. அதில் பார்த்தோன்னா எந்தெந்த படத்துலேருந்து எந்தெந்த போஸ்டர் இது பண்ண நிறைய இயக்குநர்கள் பண்ணிருக்காங்க. நான் குறிப்பாக அவங்க 2 மட்டும் சொல்ல உதாரணத்துக்கு சொன்னேன். நிறைய இயக்குநர்கள் அந்த மாதிரி இது பண்ணது வந்து என்னன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த போஸ்ட் இந்த போஸ்ட் 2மே வந்து போட்டு இதிலேருந்து எடுத்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய படங்கள் வேணால் ஐடியாவை எடுத்துக்கிட்டு பண்ண படங்களும் இருக்குது, முழுக்க அப்படியே பண்ண படங்களும் இருக்குது. அப்படி இருக்கிற போதில் அஜித் மாதிரி ஒரு ஹீரோ நடிக்கிற ஒரு படத்துக்கு வந்து என்னென்னா நீங்கள் போகிற போக்கில் வந்து ஒரு படத்தை வந்து சொல்லாமல் எடுத்துகிட்டு நீங்கள் அதை படமாக எடுத்துட முடியாது. அதனால் என்னென்னா முறைப்படி அந்த நிறுவனம் எந்த படம் எடுத்திருக்காங்களோ அந்த நிறுவனத்துக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை எடுத்திருப்பாங்கன்றதான் நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த பிரேக் டவுன் படம் பார்த்தீங்கன்னா பெரிய திருப்பம் இல்லாமல், பெரிய வந்து சஸ்பென்ஸு அது மாதிரி ஒரு பரபரப்பெல்லாம் இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு சேசிங் அப்படி இது மாதிரி இதாக இருக்கும். ஆனால் வந்து விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா இந்த பில்லா படத்தை மாதிரி அது வந்து உங்களுக்கு வந்து பயங்கர சேசிங் அது இதுன்னு ஒரு பரபரப்பாக இருக்கும். அப்படியான ஒரு படம். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வேற ஒரு அனுபவத்தை உங்களுக்கு விடாமுயற்சி கொடுக்கும். மீண்டும் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.